ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ஸ்டே டைம் வந்து 1 o'clock ஆக போகுது. இன்னைக்கு ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்து ஷிர்டிக்கு போயிருக்காரு. ஸோ அதனால வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சம்மர் டயர்டில் ஒரு டீ போட்டுன்னு டெரஸில் போயிட்டு ரிலாக்ஸாக உக்காந்துட்டு ஹேர் கேர் ஸ்கின் கேர் வந்து எனக்கு பண்ணியிருந்தேன். ஹேருக்கு நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி ஒரு கொண்டை போட்டு அலோவேரா ஸ்க்ரப் வந்து ஃபேஸ்க்கு நான் பண்ணியிருந்தேன். அது டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு கர்ட் ரைஸ் கேட்டிருந்தாரு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ பொட்டேட்டோ வந்து ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிவிட்டு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் பூண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இந்த பொட்டேட்டோ ஃப்ரை வந்து பண்ணோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் கர்ட் போட்டு ரைஸில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிச்சிட்டேன். இவங்க 2 பேரும் சாப்பிட்றதுக்குள்ளே நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஹாய் சொல்லிடலாம். எல்என் சூர்யா, கௌசல்யா, தர்ஷிகா, சந்தியா இவங்க 3 பேருக்கும் ஹாய். அண்ட் குளிச்சுட்டு வந்து மாவு பேஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து 5:30க்கு வந்து கிளம்புவார். நைட்டு டின்னர் வந்து வீட்டிலேருந்தே பேக் பண்ணியிருந்தேன். ஸோ சப்பாத்தி செயின்ட்டு கத்திரிக்காய் தொக்கு வந்து பண்ணியிருந்தேன். கத்திரிக்காய் தொக்கோட ரெசிபி நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். பாய்.